குரட்டையை விரட்டும் இயற்கை மருத்துவங்கள். தேன். குரட்டையை நிறுத்துவதற்கு தேன் ஒரு சிறந்த உணவாக உள்ளது. இரைச்சல்கள் மற்றும் நுண்ணுயிர்கள் வராமல் தடுக்கும் தேன். இதனால் மூச்சுக்குழாயில் உள்ள அடைப்புகளை சரியாக்கி தொண்டையில் உள்ள அடைப்புகளை சரி செய்கின்றன. மாமிசங்களுக்கு பதிலாக மீன் சாப்பிடுங்கள். குரட்டை விளைவிக்கும் பொருளாக மாமிசம் இறைச்சி வகைகள் உள்ளன. இத்தகைய சிவப்பு இறைச்சிகளை தவிர்த்து மீன் உணவில் சேர்த்து கொண்டால் குரட்டையை கட்டுப்படுத்த முடியும். இத்தகைய இறைச்சியில் உள்ள கொழுப்பு வகைகள் நமது இரத்த குழாய்களில் அடைத்து தசை சுருக்கங்களை உருவாக்குகிறது. இதனால் தொண்டை வீக்கமடைகின்றது. டீ. தொண்டையில் உள்ள அடைப்புகளையும் நெரிடல்களையும் நீக்கும் சிறந்த பானம் டீ. அதனால் குரட்டை வராமல் தவிர்க்கலாம். மிட்டே, பச்சை தேயிலை மற்றும் டிகாஷன் ஆகிய இந்த விஷயத்தில் சிறந்த பலன் தருகிறது. இதனுடன் எலுமிச்சை மற்றும் தேன் சேர்த்து அருந்தினால் குரட்டை அறவே நிறுத்த முடியும். அதிகம் சாப்பிட வேண்டாம். நல்ல உணவு உண்ட பின் உடனடியாக தூங்குவது நல்லதல்ல. சாப்பிட்ட பின்னர் சில மணி நேரங்கள் கழித்து உறங்குவது நல்லது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் கொஞ்சம் நடந்தால் சீக்கிரம் உண்ட உணவு எளிதில் செரிக்கும். ஆனால் இரவு நேரத்தில் அதிகம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டியது.